ஸோ ஹே கைஸ், வெல்கம் டு யூடியூப் சேனல். ஸோ கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மகிட்ட வந்து நம்மளோட கார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காரில் வந்து ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு. ஸோ என்னென்னா அதை காட்டுறேன் பாருங்கள். ஸோ தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஏசி வெண்ட் வந்து இப்படி பாட்டாக ஓடிடுச்சு. ஸோ இந்த கார் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடல் மாருதி சுசுக்கி ஏ ஸ்டார். ஸோ இந்த கார் வந்து என்கிட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது. ஸோ நான் வேலைக்கு போய் ஏர்ன் பண்ணி வாங்கின ஒரு காரு. ஸோ இது எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்லாம் ரொம்ப அட்டாச்சான காரு. மைலேஜ் வந்து ரொம்ப சூப்பராக தருங்க. ஸோ இந்த கார் எதுக்கு டிஸ்கன்டினியூ பண்ணாங்கன்னு தெரில ஏ ஸ்டாரு. பட் உங்களுக்கு எப்படி சொல்ல, ரொம்ப பெப்பியான காரு, ரொம்ப அழகாகவும் இருக்கும். இதில் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த காரில் பெயிண்ட் மட்டும்தான். ஸோ அந்த டைம் வந்த மாருதி சுசுக்கி எனக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஸ்விஃப்ட்டு, ரிட்ஸு எல்லா கார்லேயுமே வந்து அவங்களோட பெயிண்ட்டு தான் வந்து ரொம்ப மைனஸாக இருந்தது. ஸோ நம்ம கார்லேயும் பிரச்சனை தான், அதே பிரச்சனை தான். ஸோ பெயிண்ட் மட்டும்தான், மற்றபடி வந்து இந்த காரில் பிரச்சனைன்னு வந்து எதுவுமே வராது. ஸோ இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு ப்ராப்ளம் என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜின் பெட்டில் வந்தது. காரில் ரொம்ப வைப்ரேஷன் ஃபீல் ஆச்சு. ஸோ என்னென்னு பார்த்தா இன்ஜின் பெட்டில் தான் ப்ராப்ளம் வந்தது. ஸோ அந்த ப்ராப்ளமே வந்து சரி பண்ணியாச்சு. ஸோ ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காருக்கு வந்து 2013 ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து ஸ்டாப் பண்ண காருக்கு இன்ன வரைக்குமே வந்து எல்லா வகையான ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்கிது. ஸோ சுசுக்கி ஆப்வியஸாக தெரியும், அவங்க காரில் என்ன பிரச்சனைனா, அவங்க இப்போ ரீசெண்டாக வர கார்ஸில் வந்து பில்ட் குவாலிட்டி தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ அந்த டைம் அந்த கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஏ ஸ்டார்லாம் என்னோடய கார்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்ல ஸ்டடியான வந்து பில்ட் குவாலிட்டி தான். ஸோ உங்களுக்கு அந்த பானட்டோட அந்த கவர்லேயே வந்து நம்ம சொல்லலாம் இது எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இந்த தட் சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்கும் அந்த காரில். கேட்குதா சவுண்டு உங்களுக்கு? ஸோ அந்த ஒரு வெயிட்டான சவுண்டு. ஸோ இப்போ இருக்கிற கார்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஸோ இப்போ அவங்களோட என்கிட்ட இன்னொரு காரும் இருக்குது. ஸோ எர்டிகா. ஸோ இதை நிற்கிது பாருங்கள். ஸோ கார் தான். ஸோ அந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பில் குவாலிட்டி கிடையாது. ஸோ சுசுக்கி ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ அவங்க சர்வீஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும், நிறையா சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் பில்ட் குவாலிட்டி மட்டும்தான் அவங்கக்கிட்ட வந்து பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த கார் வந்து நாங்கள் சப்போஸ் ஒரு 4 பேர் அந்த மாதிரி போகிறோன்னா இந்த சின்ன காரை யூஸ் பண்ணிப்போம். இல்லை எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நிறையா மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஃபேமிலியோடு போகணுன்னா நம்ம வந்து நம்மளோட இந்த எர்டிகாவை யூஸ் பண்ணி. ஸோ எஸ் கைஸ், ஸோ நான் இந்த இதை வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் புதுசு வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. ஸோ இதை இருக்கு பாருங்கள். ஸோ இந்த பார்ட்ஸ்லாம் கூட வந்து கிடைக்கிது. ஸோ அதுதான் ஆச்சரியம். ஸோ எவ்வளோ நாள் வந்து இந்த மாதிரி சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு தெரியல சுசுக்கி. ஸோ கிடைக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இது கூட கிடைக்கிது. ஸோ இதை நான் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன். ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ ஃபிக்ஸ் பண்ணி முடித்தோடனே ஃபஸ்ட் இருந்ததை விட நல்லா அழகாக தான் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ அதை பார்த்தீங்களா, நல்லா ஃபிக்ஸ் பண்ணி எல்லா ஃபங்க்ஷனும் வந்து பக்காவாகுது. ஸோ இப்படி இருந்தது கைஸ். இது உடஞ்சது, தாறுமாறாக உடஞ்சது. எதனால உடஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார் பெர்ஃப்யூம் ஒன்று வரும், நம்ம வந்து இந்த வெண்ட்டில் வந்து மாட்டுற மாதிரி. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வரும். ஸோ அது மாட்டினதால தான் இது உடஞ்சது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பிளாஸ்டிக் வந்து மட்டமான பிளாஸ்டிக் நினைக்கிறேன். இல்லை அது மாட்டினா எல்லார் கார்லேயும் உடையதா என்னன்னு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால தான் வந்து இது உடஞ்சது. ஸோ அன்னிலேருந்து வந்து அதை தூக்கி போட்டு ஏதோ இந்த மாதிரி பர்ஃப்யூம் வந்து காருக்கு வாங்க ஆரம்பித்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோத்ரேஜ் ஏரு. இது ஓகே, நல்லா தான் இருக்குது. பெருசாக இந்த கார் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெருசாக வந்து யூஸ், ஏன்னா போகிறதா இருந்தால் ஃபேமிலியோட கும்பலாக தான் எங்கேயும் போவோம். அதனால் இந்த சின்ன கார் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. இது பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 6 மந்த்ஸாக வந்து பார்க்கிங்கில் தான் நின்றுட்டு இருந்தது. ஸோ
ரொம்ப நாள் 6 மந்த்ஸ் மேலேயே வந்து சும்மா தான் நிற்கும். அப்பப்போ வெளியே எடுப்பேன், சும்மா இப்போ வீட்டு பக்கத்தில் நிறுத்துவேன், திரும்ப கொண்டு போய் பார்க்கிங்லேயே நிறுத்திடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த காரை வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நான் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இந்த காரை ஃபுல்லாக வந்து மாடிஃபை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது நல்ல மாடிஃபை பண்ணுற கடை இந்த தாம்பரம் சரௌண்டிங்கில் இருந்ததுன்னா சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சு ஜிபி ரோடு போகவும் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா எல்லா மாடிஃபிகேஷனும் ஒரே டைமில் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ பைசா இருக்காது. ஸோ ஒவ்வொரு பைசா வர நான் வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் மாடிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த செட்டை மாற்றிட்டு, இந்த செட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜேவிசி, பட் இதுவுமே வந்து நல்லா தான் இருக்குது. ஸோ இதை பாட்டு போடுறேன் பாருங்கள். ஓகே, சவுண்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் யோசிக்கலாம், என்னடா இந்த காரில் இவ்வளோ சவுண்டு வருதா அப்படின்னு. ஆமாங்க, இதில் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் கொடுக்குற ஸ்பீக்கர்ஸ் வந்து நாங்கள் போடல. இது வந்து அந்த டைமே அரௌண்ட் 2013 டைம்லேயே வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் போட்டோம். ஸோ ஜேபிஎல் ஹார்மன் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் ஸ்பீக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அதோட ஸ்பீக்கர்ஸ் தான் வந்து 4 சைடுமே இருக்குது. மெயின் ஸ்பீக்கர் இதற்குள்ளே வந்து மெயின் ஸ்பீக்கர் வரும். அப்புறம் பின்னாடி ரியரில் வந்து இப்படி வரும். ஸோ இந்த மாதிரி சின்ன ஸ்பீக்கர்ஸு இது எல்லாமே 4 ஸ்பீக்கர்ஸுமே வந்து ஜேபிஎல் ஹார்மனு. ஸோ அப்போயே வந்து அந்த ஆம்ப்ளிஃபையர்லாம் உள்ளே செட் பண்ணி ஏதோ பண்ணி போட்டாங்க. நல்லா கிளாரிட்டியாக நல்லா பக்காவாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து இந்த கார் ஆக்சுவலாக எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்ட்டான காரு கைஸ். ஸோ எப்படின்னா ரொம்ப வருஷமாக இது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு காருன்னு வந்ததே வந்து இந்த கார் தான். ஸோ இந்த காரை வந்து இப்போ ஒரு நாள் நிறுத்தி வச்சிட்டேன். ஸோ அதை எடுத்து இப்போ ஃபுல்லாக கார் ரெடி பண்ணி நிறையா வேலை இதில் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ நான் கார் ஃபுல்லாக ரெடி பண்ணும்போது ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ உங்களுக்கும் வந்து ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு எதாவது தெரிஞ்சாலும் எனக்கு சொல்லுங்கள். ஸோ எங்கே போய் ரெடி பண்ணணும், என்னென்ன மாதிரி மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணலாம், எல்லாமே எனக்கு சொல்லுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.